ஸோ ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு லாக் பை சேனல். நம்ம சேனலில் ஊர் வந்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் இப்போ நம்ம வந்துட்டு க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ வந்துட்டு வாங்க நம்ம வந்துட்டு எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ நம்ம வந்துட்டு இதில் இருக்க ஃபிஷ்ஷஸ் நம்ம வந்துட்டு என்ன எடுத்து பிடிச்சி இந்த ஃபாக்ஸ் எல்லாம் நம்ம வந்துட்டு எடுத்துடலாம். இந்த ஃபாக்ஸ் எல்லாம் நம்ம எடுத்து வச்சு நம்ம வந்துட்டு பக்கத்தில் அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வந்து கழுவணும். ஸோ வந்துட்டு நம்ம எல்லா மீனும் வந்துட்டு எடுத்து பிடிச்சி இதில் இந்த மாதிரி போட்டாச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் குட்டி குட்டி மீன்லாம் வந்துட்டு கிடக்குது கைஸ். நம்ம வந்துட்டு எடுத்து போடணும். ரொம்ப தூசியாக வந்துட்டு இருக்குது ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் சைடில். அங்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப அழுக்கு அந்த மாதிரிலாம் இருக்குது. ரொம்ப சின்ன சின்ன ஃபிஷ்லாம் அங்கே வந்து ஓடுது பாருங்கள். ஸோ நம்ம வந்துட்டு இந்த மீன்லாம் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம எல்லா மீனும் நம்ம வந்துட்டு எடுத்து பிடிக்கணும். ஓகேங்களா? எல்லா மீனும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது, ஆனால் குட்டி விடலை. தூசிலாம் வந்து க்ளீன் பண்ணணும் கைஸ்.